ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு நித்தின்ஜியா vlog. இன்றைக்கி நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா எறா தொக்கு எப்படி செய்கிறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த எறா தொக்கு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோவை நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க எறா தொக்கு செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துடலாம். எறா தொக்கு செய்கிறதுக்கு நான் ஒரு 1/2 கிலோ எறாவை நல்லா சுத்தம் பண்ணி கழுவி மஞ்சத்தூள் போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு நாம் 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கலாம். 2 பெரிய வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கிறேன். 2 பச்சை மிளகாய், தாளிக்கிறதுக்கு பட்டை, ஏலக்காய், கிராம்பு, கொஞ்சமாக சோம்பு, கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம், தக்காளி 2 கட் பண்ணி எடுத்து வச்சுருக்குறேங்க. மசாலா ஐட்டங்கள் வீட்டு மிளகாத்தூள் 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சம் மிளகுத்தூள். அவ்வளோதாங்க எறா தொக்கு செய்கிறதுக்கு நாம் எடுத்துக்கிட்ட பொருட்கள். இப்போ எப்படி எறா தொக்கு செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அகலமான கடாயை அடுப்பில் வச்சு சூடாக்கிக்கலாம். கடாய் நல்லா சூடாகட்டும். சூடானதும் நாம் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் நாம் எடுத்து வச்சுருந்த 1 ஸ்பூன் அளவு சோம்பை அதில் சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரியணும். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பட்டை, லவங்கு, ஏலக்காய் இதை இதில் சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நாம் எடுத்து வச்சுருந்த 2 பச்சை மிளகாயை அதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நாம் 1 கொத்து கருவேப்பிலையை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுருந்தோம். அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த ஸ்டேஜில் நாம் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தில் நம்ம சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம், பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். நான் சின்ன வெங்காயம் கொஞ்சம், பெரிய வெங்காயம் கொஞ்சம் சேர்ந்து போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், அதனால் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். நாம் எந்த வெங்காயத்தை வேணாலும் சேர்த்துக்கலாம். 1 கப் அளவு வெங்காயத்தை நான் இதில் சேர்த்துருக்கேங்க. வெங்காயம் நல்லா வதங்கி பொரிஞ்சு வரணும். இந்த மாதிரி நல்லா வெங்காயம் வதங்கி நல்லா வரணுங்க. இந்த ஸ்டேஜில் நாம் துண்டுகளாக நறுக்கி வச்சுருந்த தக்காளியை சேர்த்துப்போம். தக்காளி, வெங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா குழஞ்சி வெந்து வரணும். எல்லாமே ஒன்று போல் நல்லா குழஞ்சி வரும்பொழுது நாம் எடுத்து வச்சுருந்த 2 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே கலந்து நல்லா தொக்கு மாதிரி வரணுங்க. எல்லாம் இந்த மாதிரி சேர்ந்து நல்லா தொக்கு மாதிரி வரணும். இந்த ஸ்டேஜில் நாம் எடுத்து வச்சுருந்த எல்லா மசாலா ஐட்டங்களும் சேர்த்துக்கலாம். நான் வீட்டு மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கிறேன். உங்களுக்கு தனி மிளகாத்தூள் இருந்தால் அதையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துருக்கிறேன், மஞ்சத்தூள் சேர்த்துருக்கிறேன், கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துருக்குறேங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கிடணும். பச்சை வாசனை போகாத அளவுக்கு நல்லா எல்லாத்தையும் வதக்கிடுங்க. பச்சை வாசனை எல்லாம் போயிடணும். எல்லாம் ஒன்று போல் சேர்ந்து வதங்கிடும். ஏன்னா எறாவை போட்டு ரொம்ப நேரம் நம்ம கொதிக்க வைக்க போகிறதில்ல. கொஞ்சம் 10 நிமிஷம் தான் எறா வேகிறதுக்கு எடுக்கிற டைம். அதனால் நம்ம இந்த மசாலாக்கள் எல்லாம் நல்லாவே வதக்கி நல்லாவே அந்த பச்சை வாசனையெல்லாம் இல்லாமல் வதக்கி நல்லா கொதிக்க வச்சுக்கணுங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்று போல் சேர்ந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா ஒரு கொதி வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நாம் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். மசாலா நல்லாவே அந்த பச்சை வாசனை போக நல்லா வெந்து எண்ணெய் மேலே வந்து நல்லா வந்துடணுங்க. அப்போ தான் நம்ம எறாவை சேர்க்கணும். முன்னாடியே எறாவை சேர்க்க வேண்டாம். எறா 10 நிமிஷம் வெந்தால் போதும். அதனால் நாம் 10 நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம எறாவை சேர்த்துக்கலாம். இப்போது நாம் கழுவி வச்சுருந்த எறாக்களை அதில் சேர்த்துக்கலாம். தொக்கு நல்லாவே எண்ணெய் வெளியேறி நல்லாவே ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தான் நாம் எறாவை சேர்த்துக்கணும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நாம் எடுத்து வச்சுருந்த எல்லா எறாக்களையும் சேர்த்துடலாங்க. நாம் பெருசாக தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. எறாலே நம்மளுக்கு நிறைய தண்ணி விடும்.
அந்த தண்ணியே வந்து நமக்கு தொக்குக்கு போதுமானது அளவாக இருக்கும். அதனால் தண்ணி பெருசாக விட வேண்டாம். இப்போ நாம் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு இறான்னு. இந்த தண்ணி வத்துற வரைக்கும் நம்ம நல்லா கிளறி விட்டு வேக வச்சு எடுத்துக்க வேண்டியது தாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் வேக விட்டோம் அப்படின்னா நல்லாவே தண்ணியெல்லாம் வற்றி சுண்டி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தெரியுது, எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்குது. நம்மளோட தண்ணியெல்லாம் நல்லா வற்றி எண்ணெய்லாம் மேலே வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜே இதுக்கு போதுமானது அளவாக இருக்கும். தொக்குக்கு இந்த அளவு இருந்தால் போதும். இன்னும் கொஞ்சமும் தெக்கு வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சு நம்ம இறக்கிக்கலாம். இறக்குற ஸ்டேஜில் கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்கி வச்சிட வேண்டியதாங்க. அவ்வளோதான், எறா தொக்கு ரெடி. சிம்பிளாக ஈஸியாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எறா தொக்கை நல்ல டேஸ்ட்டோடு செஞ்சிடலாங்க. இப்போ கடைசியாக நாம் கொஞ்சம் மிளகுத்தூளை சேர்த்து இறக்கிட வேண்டியது தான். கொஞ்சம் காரம் கூட வேணும் அப்படிங்கிறதுனால கடைசியாக நான் கொஞ்சம் மிளகுத்தூளையும் சேர்த்து இறக்கியிருக்கிறேன். டேஸ்ட் நல்லாவே இருக்கும். சூப்பரான சுவையான எறா தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு எறா தொக்கு இருந்தால் போதும். இந்த ஸ்டேஜில் நாம் முடிச்சுக்கலாம் எறா தொக்கை. அருமையான சூப்பரான எறா தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நம்ம இப்போ பவுலில் மாற்றுறோம். பாருங்கள் எறா தொக்கு எவ்வளோ சூப்பராக நல்லா இருக்குதுன்னு. நீங்களும் கண்டிப்பாக இந்த எறா தொக்கை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்ததான் நான் எந்த மாதிரி வீடியோ போடணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.